தேர்தலில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆசை பெற்ற வேட்பாளராக, தளபதி அவர்கள் ஆசை பெற்ற வேட்பாளராக இந்த தொகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற நான் எனக்கு தேர்தல் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் நன்றி. உங்களுடைய பாத கமலங்களை தொட்டு வணங்கி ஆதரிப்பீர் உதயசூரியன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். ஆகவே அந்த உரிமையும் கடமையும் நம்ம 2 பேருக்கும் இருக்குங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ண தான் இந்த தேர்தல். நான் ஆத்திய பல பணிகள் ஆற்றிருக்கிறேன், இந்த மாதிரி பல பணிகள் ஆற்றிருக்கிறேன். ஆகவே ஆத்திய பணிகளுக்காக நீங்கள் வார்த்தை கூறலாம். ஆற்ற போற பணிகள் என்னங்கன்னா உங்களுக்கு ஒரு புக் எடுத்திருக்கேன். ஆற்ற போற பணிகள் அது இருக்கு. ஆற்ற போற பணிகளுக்காக வாக்குகளை தாருங்கள், ஆத்திய பணிகளுக்காக வாழ்த்துக்களை தாருங்கள். வணக்கம். அளித்த வரவேற்புக்கு நன்றி. பூவெல்லாம் நிறைய அள்ளி போட்டீங்க. பூ அள்ளி போடக்கூடாது, ஓட்டு அள்ளி போடணும். ஓடு எல்லாம் நீங்க அளிக்கிற வாக்குகள் ஒவ்வொன்றும் தலைவர் கலைஞர்களுக்காக அளிக்கின்ற வாக்கு. வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்து அவர் கையிலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் சிறிய உரையாற்ற இருக்கின்றார்கள். எனவே அமைதி காத்து அவர்களது உரையை கேட்டு என் அன்புக்குரிய மாரநேரி வாக்காளர் பெருமக்களே, உங்கள் எல்லோரையும் சந்தித்து வாக்குகளை கோருவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆரியர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக, அன்புக்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆசி பெற்ற வேட்பாளராக, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இயக்கம், மனிதநேய மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இயக்கம், புதிய தமிழகம் ஆகிய கட்சிகளின் ஆதரவோடு இந்த தொகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற டி.ஆர். பாலு என்ற என்னை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்கள் எல்லோரையும் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த பாராளுமன்ற பொறுப்பு, பாராளுமன்ற பதவி என்பது எனக்கு புதிது அல்ல. ஏறத்தாழ 20-25 ஆண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிருக்கிறேன். மேல் சபையிலும் பணியாற்றிருக்கிறேன், மக்களவையிலும் பணியாற்றிருக்கிறேன். இப்போது மக்களவைக்கு திரும்பவும் போட்டியிடுகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் நான் பாராளுமன்ற உறுப்பினராக என்னை ஆக்கியது மட்டுமல்லாமல் 3 முறை மத்தியில் அமைச்சர் பொறுப்பையும் தந்து மக்களுக்காக ஆற்ற வேண்டிய கடமைகளை செய்வதற்கு காரணமாக அமைந்தார், உந்து சக்தியாகவும் இருந்தார். முதல் முறை பெட்ரோலியத்துறை அமைச்சராக 96 நான் பதவியேற்ற போது தமிழகத்தில் ஏறத்தாழ 28 இடங்களில் எரிவாயு சிலிண்டர் நிரப்புகின்ற தொழிற்சாலைகளை உருவாக்கினேன் என்பது உங்களுக்கு தெரியும். அது தஞ்சையிலும், அன்னையிலும், மற்ற இடங்களிலும் உருவாக்கியிருக்கிறேன். அது 96. ஒரு தொழிற்சாலை ஏறத்தாழ 500 பேர் வேலை செய்வார்கள். அப்படி என்றால் 28 இடங்களில் எத்தனை பேர் வேலை செய்வார்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். இது 96 நடந்தது. அப்போது இங்கே நான் தஞ்சையிலே ஒரு காலத்திலே போட்டியிடுவேன் என்பது யாருக்கும் தெரியாது. கலைஞர் அவருடைய ஆசையோடு, தளபதி அவருடைய ஆசையோடு இந்த தொகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள டி.ஆர். பாலு என்ற எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க கோரி உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறோம். மறவாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.